இன்னைக்கு வானிலை அறிவிப்புப்படி பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, மாவட்டங்கள்னு சொல்லி போனால் தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லா இடமும் 21ஆம் தேதி வரைக்கும் நல்ல மழை இருக்குன்னு சொன்னாங்க. நம்மளும் ஆஸ் யூஷுவல் அதை லைட்டாக எடுத்துக்கிட்டோம். பாருங்களேன், மார்னிங் 10 AM ஸ்டேட்டஸ் இங்கே பாளையங்கோட்டை எஸ்டிசி 60 ஃபீட் ரோட்டில் இந்த மாதிரி தான் இருந்தது. இது போக போக எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், இது ஆஃப்டர்நூன் 2 PM ஸ்டேட்டஸ். பாருங்கள் எப்படி தண்ணி போயிட்டுருக்குன்னுட்டு. இந்த இடத்துல இப்போதைக்கு காரு, ஆட்டோ எதுவுமே சரியாக போக முடியாத ஒரு நிலைமை. அதாவது இந்த இடத்துல பைக்கு, ஆட்டோலாம் 2 ஸ்டாப் ஆகிட்டுது. அதை நான் வீடியோ எடுக்கலை, பட் இந்த கண்டிஷன் அந்த மாதிரி இருந்துச்சு. இன்னும் போக போக இன்னும் மோசமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற கார்கள் எல்லாமே தண்ணியில் ஸ்டக்கப் ஆகி தான் நின்றுட்டுருக்குது. பிறகு சிலர் வந்து தள்ளி விட்டு, சிலர் நிலம ஹெல்ப் பண்ணி சில வண்டியில் எடுத்தாங்க. இந்த மாதிரி கண்டிஷனுங்க. இப்போது ஈவினிங் 5 PM ஸ்டேட்டஸ் பார்த்திங்கன்னா, இது முந்தி இருந்ததை விட ரொம்ப மோசம். ரொம்ப தண்ணி வந்துகிட்ருக்கு. ரொம்ப எல்லா இடத்துலேருந்தும் தண்ணி இந்த ஏரியாவில் வந்த மாதிரி தான் வந்துகிட்ருக்குது. ஆனால் இன்னும் பாருங்கள், மழையும் அதே ஸ்பீடில் இன்னும் பெய்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் விட்டபாடு இல்லை. பாருங்கள், இந்த இடத்த மட்டும் இல்லை, இப்போ இந்த பக்கத்தில் உள்ள பில்டிங் பக்கம் சுற்றி எல்லாம் எடுத்து போடுறேன். அதையும் பாருங்கள், அந்த வீடியோக்களை எப்படி தண்ணி கட்டியிருக்கீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஜஸ்ட் ஃபார் இன்ஃபர்மேஷன். ஏன்னா நிறைய பேர் திருநெல்வேலியில் மழை இல்லை மழையிலன்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள் இங்கே உள்ள கண்டிஷன் இப்போ.